என்னை சாக ஒடியா. உன்னை அவன் சாகவும் விட மாட்டான். கீழே 100 ரூபா கடந்தா அதை எடுக்கிறதுக்கு 10 பேர் வரான். உங்கள் காலம் மாதிரிலாம் இல்லை அதை எடுத்து கொடுக்கறதுக்கு. பார்த்தா இங்கே அதுக்கு மேலே மிடில் ஃபிங்கரில் வச்சு செய்யுது. நான் சரக்கு அடிச்சிருக்கேன்னா இல்லை நீ சரக்கு அடிச்சிருக்கியா? இப்போ கொதிக்கிறேன் பாரு. நீ உடைச்சது நட்பம் மட்டும் இல்லை, உன் மேலே வச்ச நம்பிக்கையை விடா. ஹலோ அம்மா.